Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல லெமன் சிக்கன் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். லெக் பீஸ், இந்த லெக் பீஸ்ல வந்து அங்கங்க கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ண போறோம். இது 100 கிராம் தயிர் எடுத்து வச்சிருக்கேன் நான். இப்போ ஒரு 4 டீஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு 3 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் சைடில் உள்ள கேப்பில் எல்லாத்துலேயுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. அந்த ஜூஸ் எல்லா இடத்துலையும் படணும். தயிரும் லெமனும் அந்த மிக்சிங் வந்து எல்லாத்துலேயும் படணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. நம்ம இதை மூடி போட்டு ஒரு 30 மினிட்ஸ் வச்சிடலாம். ஒரு 30 நிமிஷம் ஊறட்டும் நல்லா. இப்போ கடாய் வச்சுக்கோங்க அடுப்பில். கடாய் சூடானோன்னே இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னே இதில் பட்டை ஒரு துண்டு போடுறேன். 2 ஏலக்காய் போடுறேன். 2 கிராம்பு போடுறேன். அப்புறம் 1/2 ஸ்பூன் மிளகு போடுறேன். முழு மிளகு போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியணும். இதில் 2 பிரியாணி இலை போடுறேன். பிச்சு போட்டுக்கோங்க. இதோட அந்த ஃப்ளேவர் எல்லாமே எண்ணெயில் இறங்கணும். ஸோ இது கூட 1 ஸ்பூன் இஞ்சியை வந்து நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதேமாதிரி பூண்டையும் பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டுமே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கணும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இது கூட இப்போ ஒரு சில்லியை வந்து போடுறேன், நறுக்கி போடுறேன் சின்ன சின்னதாக. பச்சை மிளகாவை இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் பீஸை ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம சிக்கன் பீஸை ஆட் பண்ணிடலாம். இதில் அது ஒரு 30 நிமிஷம் ஊறிடுச்சு. அதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறியிருக்கு. இப்போ ஒவ்வொரு பீஸாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அதில் இருக்கிற மிச்சம் இந்த ஊற வச்சோம்ல அந்த அந்த கர்டு லெமன் எல்லாமே சேர்ந்து இந்த கலவையை இதுலேயே ஊற்றிடுங்க. இப்போ இதோ ஒரு கிளறிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட ஜூஸஸ் எல்லாமே உள்ளே போய் நல்லா சிக்கன் நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை சிக்கனை வந்து திருப்பி போடணும். எல்லா பீஸையும் திருப்பி போட்டுக்கோங்க. ஒவ்வொரு பீஸையும் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பியும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ அந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படியே இருக்குது, அந்த தயிரும் லெமன் தண்ணியெல்லாம். ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா அதை கட்டியாகிற வரைக்கும் நம்ம அது நல்லா ட்ரை ஆகணும். ஸோ அது வரைக்கும் ஓப்பன் பண்ணி சிம்மில் வச்சு ஒரு சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள்.
நமக்கு இது கிரேவியாக வேணும், அதனால் நம்ம இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணலாம். ஸோ 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தண்ணி கலந்துக்கோங்க. தண்ணி கலந்து வச்சுக்கோங்க. இது நல்லா குக் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனோடனே அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம், அந்த தண்ணி கலந்து வச்சுருந்ததை. ஸோ இப்போ இதில் ஊற்றிடலாம் நம்ம. ஸோ அப்போ தான் நல்லா ஒரு கிரேவி கணக்காக கிடைக்கும். ஸோ இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற கிளறிட்டு இதில் இருக்கிற அந்த நம்ம போட்டோம்ல பட்டை லவங்கம் இது எல்லாத்தையுமே எடுத்துருங்க. நமக்கு அதோட ஸ்மெல் தான் தேவைப்படும், அந்த இது தேவையில்லை, நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சம் இதில் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஸோ கொத்தமல்லி போட்டுட்டு கிளறிக்கோங்க. பாருங்கள், நம்மளோட கிரேவி நல்லா கட்டியாயிட்டிருக்கு. ஸோ சிக்கனும் நல்லா குக் ஆயிருக்கு. இப்போ இதில் பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு சிக்கனும். கொஞ்சோண்டு மிளகாய் போட்டுக்கோங்க, ஒரு இது சும்மா அந்த ஸ்பைசி இறங்குறதுக்காண்டி. ஸோ இதை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பட்டர் வேணும்னா கொஞ்சோண்டு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பட்டர் ஆட் பண்ணல, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு பெப்பரையும் மேலே தூவிக்கோங்க. ஸோ இப்போ குக் ஆயிடுச்சு, சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.